நீங்கள் முன்னாடி போகிறீங்க எல்லாருமே லைட்டாக மட்டும் அப்படி இல்லைங்கப்பா உள்ள போய் இது வரட்டு நிப்பாட்டு பிடிச்சிடும் கவுண்டோரி வந்திருக்கிறவங்களில் இப்போ ஒரு 8-9 பேர் இறந்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மாண்புமிகு தமிழர் முதல்வர் அவர்கள் இந்த விபத்து நடந்தவுடன் உடனடியாக இடத்திலே சென்ற சம்பவத்தை பார்வையிடச் செல்ல உத்தரவிட்டதன் பேரில் இங்கே உத்தரப்பிரதேசத்திலிருந்து யாத்திரை செல்வதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். மொத்தம் 55 பேர். அதில் காலையில் 4:30 மணிக்கு மதுரை வந்திருக்கு. சம்பவம் ஒரு 5:30 மணி மாதிரி ஏதோ ட்ரெயினுக்குள்ளே உள்ள டீ குடிக்கிற மாதிரியும் குடிக்கிறதுக்காக அந்த காலையில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சேஃப்டிக்காக வெளியிலே லாக் போட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு யார் வரக்கூடாதுன்னு சொல்லி. அந்த ஸ்டவ் வெடித்ததில் இப்போ 9 பேர் இறந்து போயிருக்காங்க. மீதியெல்லாம் பாதுகாப்பாக கொண்டு வந்திருக்காங்க. இது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், அது மாதிரி டிஐஜி, அப்புறம் டிசி, அது மாதிரி எஸ்பி எல்லாம் காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்காங்க. ரயில்வே துறையினுடைய போலீஸ் துறை வந்து அதுக்கான அது மாதிரி மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து அதிகாரிகள் வந்து உடனடியாக அரசு ராஜாஜி மருத்துவமனைக்காக அவங்கள எடுத்து செல்ல இருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கான நடவடிக்கை. இன்ஜுரிஸு இதுதான் இறந்தது தான் தெரியுது. இது கொண்டு போயிருக்கிறாங்க. மொத்தம் வந்ததில் 9 பேர் மட்டும்தான் இறந்து போயிருக்காங்க. ஒருத்தர் வந்து அடையாளம் தெரியாமல். இப்போ அவங்களுக்கு ஏதாவது நம்ம நிவாரணம் ஏதாவது சொல்லியிருக்கிறாங்க? அது சட்டத்தில் எப்படி இருக்கோ அப்படித்தானே. ரயில்வேயில் அதில் எப்படி இருக்கிறதுன்றதுனால 8 பேர் இறந்துருக்கிறத தெரியப்படுத்திருக்குது. ஒருத்தருக்கு வந்து அடையாளம் தெரியல. ஆனால் எல்லாருமே யூபியிலேருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள்.